ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இது லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்க சிக்கன் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த சூடான கீயோட இந்த சிக்கனை நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணியெல்லாம் எதுவுமே ஆட் பண்ண வேணாம். இந்த சிக்கன்லேருந்து வெளியில் வந்த தண்ணியிலே இந்த சிக்கன் வந்து நல்லா வெந்துடும். கூட வந்து காரத்துக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு இது நல்லா குக் பண்ணிடுங்க. A few minutes later. ஒரு 3-4 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. சிக்கனும் வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம சிக்கனை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே கடாயில் நான் இன்னும் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கிறேன்.